இதுதான் வந்து ஒரு கேம்பிங் ஏரியா. பிறகு நீங்கள் வந்து ஃபீல்டு பைக்கில் போகிற மாதிரி தான் இது உள்ளுக்கு போகணும். நம்மக்கிட்ட இருக்கிறதோ அப்படி ஒரு ஃபீல்டு பைக்கெல்லாம் இல்லை. தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஹாய். என்னடா ஒரு பெரிய ஒரு சூரிய ஒளி அடிக்குது அப்படின்னு பார்த்துக்கிறீங்களா? இப்போ நாங்கள் வந்து சரியாக காலை 7 மணிக்கு வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். எங்கே நிற்கிறோம் அப்படின்னா கார்ட்மோர் வாட்டர்ஃபால்ஸுக்கு தான் வந்திருக்கோம். மன்னிச்சுக்கணும், போய்கிட்டு இருக்கோம். ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. நான் வந்து சன்ரைஸோடு எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் பாதைகள் சரியாக எங்களுக்கு தெரியாதனால வந்து கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நல்ல ரோட்டு நாசமாக்கிட்டேன். ஐயோ, இதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஃபீல்டு பைக்கில் போகிற மாதிரி தான் இது உள்ளுக்கு போகணும். நம்மக்கிட்ட இருக்கிறதோ அப்படி ஒரு ஃபீல்டு பைக்கெல்லாம் இல்லை. கோப்ரோவோட தலைக்கு மேலே பூட்டிட்டு கமான் கோப்ரோ. எப்படி கோப்ரோ ஒன்று வாங்கியிருக்கேன் புதுசாக, பேர் கிசான் நக்சல். இந்த ரோடு எங்கிட்டா போகுது? சரியா என்ன சீன் அப்படின்னா, என்னை வந்து 2 ரோட் போகுது. மேலே ஒரு ரோட் போகுது, கீழே ஒரு ரோட் போகுது. கேட்டோண்ணா ரோடு அதா ரைட். சரியா நான் அதில் தான் போய்கிட்டு இருக்கோம். ரோட்டில் தான் காலையிலேருந்து பிரச்சனையே இந்த ரோட்டில் தான். ஆளும் போகிறோம். ரோட் சரி வந்துட்டோண்ணா. நேரா இன்னும் இருக்கேண்ணா. அங்கிட்டு தான் போகணுமா? இது இல்லையா? கார்ட்மோர் வாட்டர்ஃபால்ஸ் விட்டு மேல் பகுதிக்கு நாம் வந்து வந்துட்டோம். சன்ரைஸோடு தான் வரலான்னு நினச்சது நான் அவங்கள்ட்ட முதலே சொன்னேன். ஆனால் நமக்கு ரோடு வந்து சரியாக தெரியாதனால சன்ரைஸோடு வந்துக்க கிடைக்கல. இருந்தாலும் இப்போ ஒரு பெரிய ஒரு அம்மா கிடக்க நேர தாமதம் இல்லை. இப்போ தான் ஒரு 7:10. ஆனாலுமே நமக்காக வந்து இயற்கை எப்பயுமே காத்திருக்காதுல்ல. இதனால் வந்து கேம்பிங்கெல்லாம் அடிச்சிருக்காங்க. இங்கே தான் இந்த கேம்பிங்கெல்லாம் அடிப்பாங்க போலன்னா வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு எட்ஜு. இது வந்து சரியாக ஒரு எட்ஜில் தான் இருக்கும். விளங்குதா எப்படி இருக்கு? இதுதான் வந்து ஒரு கேம்பிங் ஏரியா. கேம்பிங் அடிச்சிருக்காங்க. என்னை வந்து நேற்று நைட் வந்து கேம்ப் அடி ஸ்டே பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வந்திருக்க அந்த நேரம் வந்து மிகவும் சரியான ஒரு நேரம். வசந்த காலம் அப்படிங்கிறனால தண்ணியெல்லாம் வந்து குறைவாக இருக்குது. இல்லைன்னா இப்போ நான் நிற்கிற இடத்துலையுமே வந்து தண்ணி வந்து அப்படி சீறி பாஞ்சு அடிக்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கும். இந்த டேம்புக்கு வந்து முக்கியமான ஒரு தண்ணியாக இருக்கிறதே வந்து இந்த நீர்வீழ்ச்சியில், கார்ட்மோர் நீர்வீழ்ச்சியில் இருக்கிற ஒரு தண்ணியும் வந்து ஒரு முக்கியமான தண்ணியாக வந்து இருக்குது. மேலே ஒரு கேம்பிங் இடம் ஒன்று இருக்கும், அதையும் போய் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு எஸ்லோன் பைப் மாதிரி ஒரு பைப் ஒன்று போட்டிருக்காங்க பெருசாக. அந்த பைப் வழியாக அப்படியே தண்ணி வந்து ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு குழி மாதிரி ஒரு இடத்துல வந்து சிமெண்ட்டில் செஞ்சுருக்காங்க ஒரு பாக்ஸ் மாதிரி. ஆனால் வந்து தண்ணியெல்லாம் சேர்ந்து திருப்பி வந்து அது இன்னொரு பைப் வழியாக அந்த பக்கம் போகுது. அநேகமாக தோட்டங்களுக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு அழகான ஒரு நிர்மாணிப்பை வந்து இங்கே நான் வந்து பார்க்கக்கூடியதாக வந்திருக்கு. கேம்பிங்கெல்லாம் அடிச்சிருக்காங்க, சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. ஆனால் 2 பேர் சமைச்சு சாப்பிட்டு இருக்க மாதிரி. ஆனால் இந்த இடத்துல கேம்பிங் அடிக்கிறது சேஃப் கூட. நீங்கள் அங்கனெல்லாம் நான் இப்போ காட்டுறேன் அந்த இடத்துலலாம் என்ன தான் இருந்தாலுமே ஒரு மனசுக்கு ஒரு திக் நிமிடங்களாக தான் இருக்கும்.
இந்த இடத்துலலாம் நீங்கள் பயப்படாமல் கேம்பிங் அடிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இதுவும் வந்து ஒரு கேம்பிங் ஏரியா. இங்கே வாட்டர் ஃபால்ஸுக்கு நேராக மேலே இருக்குது. இந்த பாருங்க, இந்த தூணில் ஒரு கேம்பிங் ஏரியா இருக்குது. உங்களுக்கு விளங்கும். ரொம்ப அழகாக. இப்போ நாங்கள் வந்து நீர்வீழ்ச்சிக்கு அடுத்த பக்கம் போக போகிறோம். இன்னொரு கேம்பிங் அடிக்கிற இடம் ஒன்றும் இருக்குது, அதையும் வந்து பார்ப்போம். உண்மையிலேயே ஒரு இயற்கையின் பேர் அழகு தான். இயற்கைக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு வந்து இயற்கை வந்து எப்போதுமே நம்மளை திருப்பி பிரமிக்க தான் வைக்குது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. கொஞ்சம் லேட்டாகி தான் இன்றைக்கி கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சு வந்திருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் வீடியோ சரி கொஞ்சம் அழகாக எடுத்துருப்போம் தானே. மாதிரி கார்ட்மோருக்கு வந்துட்டு ஒருத்தர்கிட்ட கேட்டோம், 2 ரோடு இருக்குது இந்த ரோட்டில், இதில் நீ எதில் போனாலும் போகலான்னு ஒரே வார்த்தையில் வந்து சபார்னு அடித்த மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் சரி நம்மளாம் ஓப்பத்து போட்டு ஒரு ரோட்டில் வந்து கடைசியாக வந்தோம். ஏன்னா வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து நீங்கள் கேம்ப் அடிக்கலாம். நம்ம அங்கிட்டிருந்து பார்க்கக்குள்ளே இந்த துண்டு ரிஸ்க் மாதிரி இருக்குது. இப்போ இங்கிட்டிருந்து பார்க்கக்குள்ளே அங்கே கேம்ப் அடிச்சிருக்கிறது வந்து ரிஸ்க் மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா வந்து ஒரு திடமான நிலப்பரப்பாக தான் இருக்குது. சரியான தூரத்தில் தான் இருக்குது. நம்ம பார்க்கக்குள்ளே தான் தெரியுது ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி. இதுவுமே ஒரு திடமான நிலப்பரப்பு. நான் அங்கிட்டிருந்து காட்டினேன் இல்லையா, இது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குமோ அப்படின்னு. ஆனால் இதுவுமே ஒரு வகையிலையும் ரிஸ்க் இல்லை. இவ்வளோ தூரம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு உண்மையாலுமே ஒரு நம்மளுடைய ஆசையும் நம்மளோட ஆர்வத்தையுமே வந்து அடக்கவே முடியலை. என்னத்தான் இருந்தாலும் இப்போ நம்மளால் வந்து கேம்ப் அடிக்கலாது. அதனால் என்னை வந்து கேட்டோம், குளிக்கிறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் வந்து இருக்குங்கண்ணே நீர்வீழ்ச்சிக்கு கொஞ்சம் மேலே. அப்போ வந்து அது பாதுகாப்பாக அப்படின்னா அதெல்லாம் குளிக்கலாம், அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல போய்ட்டு என்ன செய்ய போகிறோம்? குளிக்க போகிறோம். சொன்ன மாதிரி தண்ணி உங்களுக்கு இறங்கியாச்சு. இப்போ காலையில் இப்போ தான் ஒரு 8:05 சரியா டைம். இந்த இடத்துக்கு வந்து ஒரு கேம்பிங் அடிக்கிறதுக்கு தான் எல்லோரும் வருவாங்க. ஆனால் எனக்கு இந்த விஷயம் தெரியாது, கேம்பிங் விஷயங்கிறது எனக்கு வந்து சரியாக தெரியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே இந்த கேம்பிங்கே வந்து ரொம்ப ஆசை வந்துருச்சு. அதுக்கான டீட்டெயில்ஸை வந்து நான் திருப்பி உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த வந்து பார்த்து நான் சொன்னேன் இப்போ குளிக்க போகிறேன்னு. குளிக்காமல் இருக்கவே இயலாது. இந்த இடத்த வந்து பார்த்துட்டு நான் என்ன செஞ்சேன், உடுப்பு கூட கொண்டு வரல, ஆனால் செய்ய வழியில் மாதிரி அப்படியே குளிச்சுட்டு அப்படியே மேலே வந்தாச்சு. இப்போ தான் தலையை காய வச்சுக்கிருக்கேன். செம்ம ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. சீன் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு வந்து தயாராகி ரெடியாகி வரல, நமக்கு தெரியாது இப்படி ஒரு இடமும் இருக்கும் அப்படின்னு. இதுதான் நம்மளும் ஃபஸ்ட் டைம். அதனால் நாங்கள் வந்து எதுக்குமே தயாராக வரல. ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த டென்ட்டெல்லாம் அடித்து இப்படி தங்கணும், இந்த இடங்களில் வந்து டென்ட் அடித்து தங்கணும்னா இங்கேனே வந்து டென்ட்டெல்லாம் ரெண்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து டென்ட் மட்டும் 1000 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அதை ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் டென்ட்டெல்லாம் அடிச்சுக்கலாம். அது இல்லாமல் எல்லா சாமான்களுமே வந்து பொதுவாகவும் கொடுக்குறாங்க, அதுவுமே நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதெல்லாம் நீங்கள் வேறொரு இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிற எந்த வித அவசியமும் இல்லை. வாங்க அடுத்த ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதுக்கு போய்ட்டு பார்த்துட்டு வருவோம். இந்த இடத்துக்கு வாரவங்க வந்து பல வகையான உணவுப் பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரைட் அந்த மாதிரி சாமான் எல்லாமே வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரது வந்து எந்த விதமான பிழையுமே இல்லை. ஆனால் போகும்பொழுது வந்து அதை வந்து கொஞ்சம் துப்புரவு செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னா
அடுத்து வர்றவங்களுக்கும் அது நல்லது. நம்மளோட இயற்கைக்குமே எந்த வித பாதிப்புமே இருக்காது. ஏன்னா இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய ஃபென்டா பொட்டில்ஸ் எல்லாம் கிடக்கு, பிளாஸ்டிக் பொட்டில்ஸ் எல்லாம். எப்படியுமே இது வந்து இயற்கைக்கு பாதிப்பாகும். வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு முன்னாடி அவர் போயிட்டு தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆடியன்ஸாக முதலே வந்துருச்சு கமெண்ட். நான் போய் பார்ப்போம். கீழே போயிட்டு பார்க்கணும்னா அங்கே தான் நின்றுக்கு இருந்தேன்னா பாருங்க. பிஜிஎம் போடு தான அந்த மாதிரி தான் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆனால் வஞ்சகம் பிடிச்சி தமிழில் இந்த முறை ஒரு பேர் வச்சுட்டாங்க. இதுக்கு வந்து நீர் வீழ்ச்சின்னு சொல்லியிருக்கக்கூடாது. இதை பார்க்கல நீருக்கு எழுச்சி மாதிரி தான் இருக்குது. வீழ்ச்சின்னு சொல்லியிருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து நீர்வீழ்ச்சி விட்டு கீழ்ப்பகுதிக்கு வந்திருக்கோம். மேல் பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதிக்கு வர நாங்கள் வந்து பைக்கில் வந்தோம். பைக்கில் வரக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வந்து எடுத்துச்சு மேலேருந்து கீழே வர. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கரடு முரடான ஒரு பாதை தான். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனாலும் அந்த நீர்வீழ்ச்சியின் அழகுக்கு முன்னாடி நாங்கள் மேலே இருந்தோம், இப்போ வந்து கீழே இருக்கோம் பாருங்கள். அந்த அழகுக்கு முன்னாடி வந்து அந்த பயணம் வந்து பெருசாக வந்து தெரியலை. ரொம்ப நீர்வீழ்ச்சி வாங்க அப்படியே கொஞ்சம் பனியை போய் பார்ப்போம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தி இருக்கிறதுனால நாங்கள் வந்து பனியை போகலாம். வரைக்கும் தண்ணி இருக்கும். ஏன்னா ஆனால் அந்த கட் மாதிரி ஒன்று தெரியுது, அதுக்கு மேலே செடிகள் வளர்ந்துருக்கு, அது வரைக்குமே தண்ணி இருக்கும். இப்போ நான் நிற்கிற இடத்துலலாம் வந்து இப்போ நான் நடந்துக்கிற இடத்துலலாம் வந்து தண்ணி வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த டைமில் தண்ணி இல்லை. ரொம்ப கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம். உண்மையாலுமே பார்க்க வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. என்றைக்குமே இயற்கையை பார்த்து அதை வியக்க வச்சுக்கிட்டே தான் இருக்குது. நமக்கு என்றைக்குமே இயற்கை மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம், ஒரு அற்புதமாக தான் இயற்கை என்றைக்குமே இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. சும்மா வேற லெவலில் இருக்குது. வா கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்ப்போம். பாருங்க பாருங்க பாருங்க, நம்மளும் தூரத்தில் இருந்து பார்த்து லேசாக முடிவு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் பக்கத்துலேருந்து பார்க்க சங்கர் படத்தின் பிரம்மாண்டத்தையும் மிஞ்சும் பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து நமக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பார்த்து வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், அங்கிட்ட எல்லாமே வந்து எங்கேருந்தும் தண்ணி வரல, இங்கேருந்துமே எங்கிட்டுமே தண்ணி வரல. ஆனால் இந்த இடத்துல இருந்து தண்ணி வந்து இட்டு தண்ணி போய்கிட்டே இருக்குது நீர்வீழ்ச்சியை நோக்கி. இந்த இடத்துல பாருங்கள், அநேகமாக ஒரு ஊற்று ஒன்று இருக்கும். அங்கேருந்து தண்ணி வந்து கிளம்பி நீர்வீழ்ச்சியை நோக்கி போகுது. இந்த இடத்துல இருந்து எங்கேயுமே இந்த இடத்துக்கு இங்கே தண்ணியே வரல. இதுவுமே எனக்கு இப்போ பார்க்க வந்து அதிசயமாக தான் இருக்குது. அது வந்து ஆச்சரியத்தை வந்து என்றைக்குமே வந்து இயற்கை தன்னகத்தே வச்சிருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோவில் வந்து கார்ட்மோர் வாட்டர்ஃபால்ஸ் மேலேருந்து காட்டியாச்சு. மேலே உங்களுக்கு வந்து குளிக்கிற இடங்களை வந்து நான் வந்து காட்டிட்டேன். அதே மாதிரி கேம்பிங் அடிக்கிற இடத்தையும் வந்து காட்டிட்டேன். யாராச்சும் வந்தீங்கன்னா கீழேயும் வந்து கேம்பிங் அடிக்கிற இடத்த வந்து காட்டினேன். ஆனால் கீழே நீங்கள் கேம்ப் அடிக்கிறத விட ஃபீல் குட்டாக இருக்கும் மேலே கேம்ப் அடிக்கிறது. ஏன்னா இப்போ வந்து ஒரு பெரிய தண்ணி இல்லாதனால அங்கே கொஞ்சம் அமைதியாக நல்லாவே இருக்குது. அதே மாதிரி கீழேயும் வந்து நான் வந்து இப்போ காட்டிட்டேன். உங்கள் நண்பர்கள் யாராச்சும் வந்து கேம்ப் அடித்து ஒரு நைட்டை வந்து மிகவும் மகிழ்ச்சிகரமாக வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த காணொலி வந்து அவங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலி பற்றின உங்களை கருத்துக்கள் வந்து வரவேற்கத்தக்கது. இது ஒரு பயனுள்ள காணொலி அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களோடையும் உறவினரோடையும் பயிரும். உங்களில் நான் திவிஷன். நன்றி.